விடுதலை புலிகளுக்கு எதிரி சிங்களம் மட்டும் கிடையாது. சிங்கள எதிர்த்து மட்டும் நம்ம தலைவர் போராடல, பல நாடுகளை எதிர்த்து போராடினார். பல நாடுகள் பிரபாகரனுக்கு எதிராக, விடுதலை புலிகளுக்கு எதிராக இருந்துச்சு. ஏன்னா சிங்களம் வந்து கையெழுத்து போட்டு பணம் வாங்கியிருந்தா, எல்லா உதவிகளும் வாங்கியிருந்தான். அவன் அந்த நாடெல்லாம் சும்மா கொடுக்கல. ஸ்ரீலங்கா மேலே பாசம், இலங்கை மேலே ராஜபக்சக்கு மேலே பாசத்தை கொடுக்கல. அங்கே இருக்கிற வளங்களை வென்றதுக்கப்புறம் அங்கே இருக்கிற வளங்களை சுரண்டுறதுக்காக கொடுத்தது. அதுக்கு வந்து பிரபாகரன் தடையானது விடுதலை புலிகள் தடைந்தது. தமிழீழ பகுதிகளுக்கு மட்டும் இல்லை, தமிழை வாழும் பகுதியில் ஒட்டுமொத்த இலங்கைக்கும், ஒட்டுமொத்த சிங்களனுக்கும், இலங்கையில் குடியிருக்க அனைத்து குடிகளுக்கும், அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பானாக இருந்தது விடுதலை புலிகள். அவர் இருந்தால் வந்து வளங்கள் தொட முடியாது, அங்கே எதையும் தொட முடியாதுக்காக அதனுடைய கோரி வளங்களை வேட்டையாடுறதுக்கு விடுதலை புலிகள் சிங்களம் சண்டைங்கிற பேரில் விடுதலை புலிகள் அழிக்க பல நாடுகள் துணை இருந்தது. ஆனால் பிரபாகரனுக்கு ஆதரவாக இந்தியா உட்பட எந்த நாடும் துணை கிடையாது. இந்த ஆயா வடை சுட்ட காசில் எடுத்து போர் கட்டி கடைசி வரை போராண்டு 36 ஆண்டுகள் சண்டை போட்டாரே தவிர எந்த நாட்டுடைய உதவியும் அவர் பெறவில்லை. அவ்வளோ ஒரு மான மறவன், அறத்தின் வழி தின்ற மறவன். அவனை விட ஒரு தலைவன் இந்த சமகாலத்து யாரை ஒருத்தனை காட்டு, இந்த உலக விளையாட்டு ஒருத்தனை காட்டு எவ்வளோ இருக்க மாட்டான். அப்படிப்பட்ட தலைவனை நாங்கள் பேசக்கூடாது. நீ வந்து அந்த இயக்கத்தை இங்கே தரதஞ்சு, அவருடைய போட்டோவை தரஞ்சு, அதை பயன்படுத்தின தீவிரவாதி, அந்த இயக்கத்தை பேர் சொல்லக்கூடாது, அந்த கொடியை பயன்படுத்தின தீவிரவாதின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அவனுடைய ஏந்திய லட்சியத்தை நாங்கள் இது பண்ணி நிற்கிறோம். அவனுடைய பையனை சிறுவனை புறமுதுகிட்டு அத்தனை குண்டு சுட்டு கொன்னேன். ஆனால் அவனுடைய பையன் ஒருத்தன் போய்க்கிறாங்க. இத்தனை லட்சம் விதைகள் தெரிச்சு உளுந்து முளைச்சிட்டு இருக்கு. எவனெல்லாம் தமிழனத்தை அழிச்சியோ, தமிழனை தொலைக்க நினச்சியோ, முடிக்க நினச்சியோ, உங்களுக்கு எல்லாம் இனி நிம்மதியான தூக்கங்கிறது கிடையாது. எனக்கு இதெல்லாம் ஆரம்பம் தான். இனிமேல் முக்கியம் என் தலைவரோட 71வது அகவை தினம். கண்ணீர் மல்க தலை வணங்குகிறோம். நெஞ்சில் இன்னும் இயந்திரம் வெறிய